Hi friends, welcome to Recipes in My Home. Parami's Kitchen Close Up. Vani Reddy Healthy Recipes. Chittur Samayal. Miss Train. Foodie Ever After. Kavi Foods. Tamil Islamic Dua. Divya Food Court. Pamuk Jago. Safera Amudan. Madurai Ammachi Channel. Haseen Art and all friends, thank you so much for your support. ரொம்ப சுவையான உருளைக்கிழங்கு முட்டை பக்கோடா இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இருக்குன்னா 2 மீடியம் சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த துருவலில், அதாவது மீடியம் சைஸாக இருக்கக்கூடிய இந்த துருவலில் துருவி எடுத்துக்க போகிறேன். நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை நம்ம கழுவக்கூடாதுங்க. நான் ஏற்கனவே கழுவிட்டு தான் நான் துருவி வச்சுருக்கேன். இதை நான் அப்படியே சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், 1 கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பக்கோடா பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பக்கோடா பவுடர்லேயும் காரம் இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். பக்கோடா பவுடர் எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மாவுலையே உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மாவு பிசைகிறது போல் பிசைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிறது போல் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம தண்ணியே தெளிக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கூட நான் தண்ணியே ஆட் பண்ணல பாருங்கள். அந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியே போதுமானது, இல்லைன்னா மாவு தண்ணியாக போயிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதை நான் அப்படியே மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். முட்டை பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக இதை போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு முட்டை உரிக்க வந்துடும். உரிச்ச முட்டையை இதை போல் ஈஸியாக உரிச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு முட்டை எடுத்து பாயில் பண்ணி உரித்து வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு முட்டையை 2ஆக கட் பண்ணிக்கிறேங்க. முட்டை பாயில் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை மாதிரி, அதாவது ஒரு முட்டையை 2ஆவோ 4ஆவோ 6ஆவோ உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு ஊறி நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியே இந்த அளவுக்கு வந்துருக்குது. லைட்டாக கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பாயில் பண்ண முட்டையை வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு அதுக்கு மேலேயும் உருளைக்கிழங்கு மசாலா அப்படியே வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. இப்போ எல்லாத்தையுமே இதை போல் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ ஒன் சைடு நல்லா வெந்து வந்ததும் திருப்பி விட்டுடலாம். இப்போ திருப்பி விட்டுட்டேன். இப்போ 2 பக்கமுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க முட்டை பக்கோடா. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த முட்டை பக்கோடா. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான அந்த முட்டை பக்கோடா நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இஃப்தார் டயத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
வெரி டேஸ்டி முட்டை பக்கோடா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.